Banyak kuat dah angin. Alung banyak kuat. Baling terus lah. Tengok, Pantai Remis Perak. ஒரு அளவு alung. பாரு அலை எப்படி வருது பாரு அந்த அலை. வா அடிச்சுன்னா வைங்க சார், அப்படியே போயிடும் சார். நான் மாட்டோம் வருது அவல்ல இது ஏமாறாது. அது குப்பை. உப்பு தண்ணி பட்டம் எரியுது. நீ போ, அங்கே போ, நீ அப்போ எட்ட போ. எட்ட போ நீ.